For top season. Top season December. December. Boat double charge varum. Ellame rush aayidum. Climate clear aayidum. But off season la niraya waves okke irukku. Ipo waves okke kammi. Akka niraya irukku. Mottham evlo boat inge ipdi poradhukku? Inge oru 50 க்கு மேல இருக்கு. 50 க்கு மேல. 50 க்கு மேல இருக்கு. இது ஒரு ஃபேமிலிக்கு எப்படி எவ்வளவு? ஃபேமிலிக்கு இந்த சின்ன போட் இருக்கு, இந்த ஹவுஸ் போட் இருக்கு. அவரோட இது எப்படி இருக்குது இருக்கு. ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் அனுசரிச்சு இருக்கு போட். எவ்வளவு அவர் கூப்பிட்டு போறீங்க? ஒரு 1 day வரை இருக்கு. 1 day ஹவுஸ் போட் ஸ்டார்டிங் 12 o'clock ஸ்டார்டிங், மார்னிங் 9 o'clock இஸ் செக் அவுட். ஹவுஸ் போட் விடுங்க. இதுக்கு ஒரு 5 hour 6 hour 1 day. ஒரு ஹவருக்கு 500 rupees. 1 hour. உங்கள் பேர் சார்? வினோதன். இது முன்களது எவ்வளோ போட் இருக்கு? 2 போட் இருக்கு. 2 போட். இது பேர் என்ன? இது பேர் கருமியா? கருமி இங்கே தான் பிடிச்சிருக்குதா? ಕರ್ಮಿ ಅಂತ ಇಲ್ಲೇ ಹಿಡಿದಿರುವಂಥ ಮೀನುಗಳಿದು. ಇದು ಎವಳ 1 ಕಿಲೋ?